ஹலோ வியூவர்ஸ், இந்த ஸ்மால் கல்லூரி சிக்கன் வந்து என்கிட்ட ஒருத்தர் வாங்கினாரு. வாங்கிட்டு இது வந்து உடனே திருப்பி என்கிட்டே கொடுத்துட்டாரு. என்ன ப்ரோன்னு கேட்டால், இது வந்து சாப்பிடவே மாட்டேங்குது அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு வந்து ஃபீட் பண்ண தெரியல. ஹேண்ட் ஃபீடிங் வந்து ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுலே. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளைக்கு வந்து அது பேரண்ட்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது வேறு மாதிரி இருக்கும். நம்மகிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளைக்கு நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் ஃபீட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மகிட்ட வந்து ஃபுட்டு எடுக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நான் ஹேண்ட் ஃபீடிங் எப்படி நம்ம ஈஸியாக பண்ணோம், ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு எப்படி பண்ணோம், அதுக்கு வந்து நார்மலாக யூஸ்வலாக நம்ம எப்படி வந்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பேர்டு வந்து ஈஸியாக ஃபுட்டு வேணும், வாயில் நல்லா வைக்கிது. அதனால் நம்ம இது வந்து ஈஸியாக ஃபீட் பண்ணிடலாம். ஆனால் இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபீட் வாயில் வச்சா வாங்கவே வாங்காது. நம்ம என்ன தான் பண்ணாலும் இது வந்து வாயில் வைக்கவே முடியாது. இந்த மாதிரி பேர்டு தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஃபீட் பண்ணுறது. ஸ்டார்டிங்கில் ஒரு 2 நாளைக்கு வந்து எல்லா பேர்டுமே இப்படி தான் இருக்கும். போக போக வந்து ஃபுட்டு வாங்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த பேர்டை வந்து நம்ம எப்படி ஃபீட் பண்ணோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஃபார்முலா தான் கொடுக்குறேன். இதில் வந்து A90 ஒன்று இருக்குது, அது இதோட பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து நம்ம பெட் ஸ்லைப் கொடுத்தாலே போதும். பெட் ஸ்லைப்பில் வந்து என்ன பண்ணுவோம்னா, கரெக்டாக எனக்கு வந்து 1 ஸ்பூன் தான் நான் கொடுக்குறேன். கொஞ்சம் இதுக்கு பாஸ் பண்ணுவோம். இது அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் 1 ஸ்பூன் தான் கொடுக்குறேன். இந்த அளவு தான் நான் 1 ஸ்பூன் தான் கரெக்டாக கொடுக்குறேன். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக 1 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் ஃபார்முலா. அதுக்கப்புறம் வாட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 ஸ்பூனு. நான் 3 ஸ்பூன் தான் ஊற்றுறேன். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிற ஃபுட்டு தான் சாப்பிட்டு வந்துருக்கோம் ஸ்டார்டிங்கில். தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணும்போது எப்போவும் வந்து லைட்டாக சூடாக இருக்கணும். ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப ஹாட்டாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கையில் தொட்டு பார்த்தா தெரியும், நார்மலாக வெதுன்னு இருக்கணும். அந்த மாதிரி வந்து தண்ணி கொடுக்கணும். அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அதோட கிளைமேட்டுக்காக மட்டும்தான், வேறு எந்த ஒரு ரீசனுமே இல்லை. அது வந்து ரொம்ப ஹீட்டான ஒரு இதில் தான் இருக்கும். ப்ரீடிங் போடும்போது பார்த்திங்கன்னா பாக்ஸில் வந்து ரொம்ப ஹீட்டான ஒரு இடத்துல தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து அதே மாதிரி ஹீட்டாக இருக்கணும், அதோட டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து வெறும் தண்ணியில் கொடுப்போம். ரொம்ப சில்லுன்னு தண்ணியில் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து கோல்டு ஏதாவது வந்துடும். ரொம்ப காட்டாக கொடுத்தோன்னா அதுக்கு குடல் வந்து செத்து போயிடும். அதனால் கரெக்டான ஒரு மிதமான சூட்டில் வச்சு தான் கொடுக்கணும். இது வந்து இந்த மாதிரி க்ரீம் மாதிரி தான் நான் கொடுக்குறேன். தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் க்ரீம் மாதிரி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி வாட்டர் இன்னும் கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்குவேன். ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அது வந்து குடிக்காது, துப்பிக்கிட்டே இருக்கும். இன்னொன்று இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலுமே கொஞ்சம் நேரம் கழிச்சு நல்லா க்ரீம் மாதிரி மாறிடும். கொஞ்சம் வந்து ஹார்லிக்ஸு செர்லாக் மாதிரி கொஞ்சம் பெருசாகிடும். அதனால் இந்த பேர்டு ஆக்சுவலாக நான் ஒரு 3-4 நாள் வளர்க்குறதுனால இப்போ கொஞ்சம் ஈஸியாக ஃபீடு வாங்குது. ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து சுத்தமாக வாங்கவே இல்லை. ஆனால் அந்த பேர்டு இன்ன வரைக்கும் சாப்பிட ஆரம்பிக்கலை. ஓடி கோவம் வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்காங்க. இந்த 2வது சிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சுத்தமாக ஃபீடு வாங்கவே வாங்காது. அதனால் இது கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் கொடுக்கணும். எப்படின்னா இந்த லெஃப்ட் ஹேண்டை வச்சு நம்ம கையை வச்சு பிடிச்சிக்கணும். இந்த வரல வச்சு இப்படி பிடிச்சிட்டு வாயை வந்து இப்படி தான் ஓப்பன் பண்ணணும். பண்ணி இப்படி வச்சு ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கணும். இது வந்து ஸ்டார்ட் பண்ணி இது வந்து சில டைம் சுத்தமாக சாப்பிடாது. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த நீடில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து 1000 ரூபா வரும். இந்த மாதிரி சிரிஞ்செலாம் வாங்கினீங்கன்னா சாதாரணமாக மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கிற சிரிஞ்சு வச்சு கூட நம்ம கொடுக்கலாம். இது வந்து 1000 ரூபா வரும் வெளியில் வாங்கணும்னா. நீடில் கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஏன் நீளமாக இருக்குதுன்னா, ஒரு சில பேர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஃபீடே வாங்காது. பெரிய பெரிய பேர்டுக்கெலாம் இது வந்து நல்லா யூஸ் ஆகும். அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தொண்டைக்குழி வரைக்கும் வச்சு நல்லா இறக்கி கொடுப்பாங்க. இதுவே வந்து சுத்தமாக வாங்கலைங்கிறப்போ நம்ம அப்படி தான் பண்ண போகிறோம். நல்லா பிடிச்சி வச்சு வாய் தொண்டைக்குழி வரைக்கும் நல்லா எவ்வளோ தூரம் இறங்கும், அதான் கொஞ்சம் கிராஸாக இருக்கும். இறங்கினதுக்கப்புறம் அப்படியே வச்சு ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கணும். இது வந்து வாயில் வச்சு நம்ம ஃபீட் பண்ணிவிட்டு உடனே விட்டுறக்கூடாது. உடனே விட்டோன்னா அது வந்து லிக்விட் மாதிரி தான் இருக்கும். கீழே தலையாட்டும், எல்லாமே வந்து கீழே சிந்திடும். அதனால் நம்ம வந்து கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு 2 செகண்ட் அப்படி ஹோல்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா வந்து அது குடிக்கும். நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம கையை வந்து ரிலீஸ் பண்ணணும். எல்லா ஃபீடிங் வந்து கீழே துப்பிடும். இதில் வந்து கரெக்டாக அளவு போட்டிருப்பாங்க, எத்தனை எம்எல் கொடுக்கணும் அப்படின்ட்டு. நான் வந்து எப்போவுமே அளவு பார்த்துலாம் கொடுக்க மாட்டேன். அது எவ்வளோ சாப்பிடுதோ அவ்வளோக்குள்ளே கொடுத்துருவேன். அது ஒரு லிமிட் நமக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா நான் கடைசியில் வீடியோவில் எண்டில் நான் காட்டுறேன் தூக்கி எந்தளவுக்கு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கு மேலே நான் ஃபீட் பண்ண மாட்டேன். அதேமாதிரி ஒரு நாளைக்கு 3 டைம் ஃபீட் பண்ணுவேன். காலையில், மதியம், அதுக்கப்புறம் நைட்டு.
கரெக்டாக அந்த கீழே உள்ளது தெரியும் அந்த இறப்பை. எடுத்துட்டியா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதுதான் அளவு. இதோட இந்த இறப்பை வந்து இவ்வளோத்துக்கு இப்போ இவ்வளோ பெருசாக இருந்தால் இதுதான் வந்து கரெக்டான ஒரு அளவு. இதுக்கு மேலே கொடுக்கவும் கூடாது. இதுக்கு மேலே கொடுத்தா அது வந்து வாயில் வழியாக வந்துடும். இன்னொன்று இந்த பகுதியில் வந்து நம்ம தொடவே கூடாது. இந்த பார்ட்ஸில் வந்து நம்ம தொடவே கூடாது. பிடிக்கும்போதும் எந்த டைம்லேயும் அதில் வந்து அடிபடாத மாதிரி பார்த்துக்கணும். இன்னொன்று இதில் வந்து அடிபட்டு சில டைம் மரத்தூள் இல்லை ஏதாவது ஊசி கீசிலாம் குத்தி இந்த பக்கம் ஓட்டெல்லாம் விழுந்துடும். சில டைம் இந்த ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த பக்கம் நம்ம ரொம்ப பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். ஓட்டெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பேடை வந்து காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். அது வழியாக அது என்ன சாப்பிட்டாலும் அது வழியாக லீக் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் இது வந்து ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த இடத்துல. ஓகே, இது வந்து ஸ்மால் கண்ணீர் மட்டும் இல்லை, காக்டெயிலேருந்து எல்லா பேர்டுமே நீங்கள் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணால் எல்லா பேர்டுக்கும் இதே மாதிரி தான் பண்ண வேண்டியது இருக்கும். எல்லா பேர்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பிஹேவியரில் தான் இருக்கும் ஹேண்ட் ஃபீடிங் பொறுத்த வரைக்கும். அதனால் இதே மாதிரி தான் எல்லா பேர்டுக்கும் இதேமாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம. கால்லாம் பண்ணாதீங்கண்ணே. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.